போலோ. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆயில் லீக் கம்ப்ளைண்ட்டு. ட்ராப்ஸ் வருது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே லைட்டாக லீக் வருது பாருங்க, ஆயில் சிம்பிள் வச்சு அப்படியே. இன்ஜின் பிளாக்குக்கும் ஆயில் சம்புக்கு சென்ட்ரல் ஆயில் லீக் வந்துட்டு இருந்தேங்க. நம்ம ஆயில் சம்பு ரிமூவ் பண்ணியாச்சு. இதாங்க ஆயில் சம்பு ரிமூவ் பண்ணிட்டோம். ஆல்டர்னேட்டர் பெல்ட்டும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டைமிங் கேஸு இதில் பார்த்தீங்கன்னா இங்கே கிராக் ஆகிருக்குங்க. எம்சில் வச்சுருந்தாங்க, நம்ம எம்சில் ரிமூவ் பண்ணிட்டோம். இதுவரைக்கும் ஒரு கிராக் ஆகிருக்கு. சரிங்க, இது பார்த்துருவோம், ரிமூவ் பண்ணி பார்த்துருவோம். இது ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி டைமிங் பெல்ட்டெலாம் ரிமூவ் பண்ணணுங்க. டைமிங் பெல்ட்டு, அந்த இன்ஜின் புள்ளியெல்லாம் ரிமூவ் பண்ணால் தான் நம்ம ரிமூவ் பண்ண முடியும், டைமிங் கேஸ் ரிமூவ் பண்ண முடியும். டைமிங் பெல்ட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டைமிங் வைக்கணுங்க. கேம் ஷாஃப்ட் டைமிங், கிராங்க் ஷாஃப்ட் டைமிங், பம்பு டைமிங், இது 3 நம்ம வச்சு லாக் பண்ணிவிட்டு பெல்ட் ரிமூவ் பண்ணிடலாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட ஆயில் லீக் கம்ப்ளைண்ட் தான் வண்டி விட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்ப்லேருந்து லைட்டாக கூலண்ட் ஆயில் கசிஞ்சிருக்குங்க. அப்போ நம்ம வாட்டர் பம்பும் சேர்ந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஒரே டைமில் சேஞ்ச் பண்ணி விட்ருவோம். இந்த டைமிங் கேஸ் தாங்க நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இந்த டைமிங் கேஸு இந்த அதுக்கு கட் ஆகிருக்குங்க. கட் ஆகி அவங்க எம்சில் வச்சுருக்குறாங்க. அதனால தான் நம்ம அந்த சைட்லேருந்து அப்படி லைட்டாக ட்ராப் வந்து பார்த்தீங்களா, இந்த கிராக்லேருந்து தான் வந்திருக்குங்க பிள்ளையா. ஓகே, வாட்டர் பம்பும் ரிமூவ் பண்ணிடலாங்க. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்ப் வாங்கிட்டுங்க. வாட்டர் பம்பில் பேக்கிங் எல்லாம் வந்துருச்சுங்க. பேஸ்ட் விட்டுனா போதும். டைமிங் கேஸ் பிளேட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆயில் சீல் அதுலேயே வந்துருச்சு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா லப்பர் ஷேடில் பேக்கிங் மாதிரி இருக்குங்க. ஓகே, லப்பர் ஷேட் பேக்கிங். இது நம்ம பேஸ்ட் போட்டு அப்படியே ஃபிட் பண்ணிடலாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ்ட் போட்டு டைமிங் கேஸு ஃபிட் பண்ணியாச்சுங்க. இன்ஜின் புள்ளியும் ஃபிட் பண்ணியாச்சு. ஓகே, பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்பு ஓரிங் ஓட்டுங்க. வாட்டர் பம்பு ஃபிட் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட் நம்ம டைமிங் பெல்ட் போட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஓட விடுவோம். லீக் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிடலாங்க. ஓட விட்டு ஸ்டார்ட் பண்ணா. ஓகே, ஆஃப் பண்ணி அப்புறம் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் முடிஞ்சு நம்ம டேல் பண்ணிட்டுக்கிறோம். ஒரு 20 கிலோமீட்டர் ஓட்டிக்கிட்டு வண்டி ஆயில் லீக் ஓட விட்டு செக் பண்ணிடலாங்க. ஆயில் லீக் இருக்கா, வாட்டர் லீக் இருக்கான்னு. செக் பண்ணி வச்சுருக்கேன். வண்டியில் வாட்டர் லீக் ஆயில் லீக்